வெற்றி முட்டுக்கள் ஸ்ரீருபேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு என்ன விளாகுனா மீசக்காரர் மெஸ்ஸோட ப்ரொமோஷன் விளாக் தான் கைஸ். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நியர் நாச்சியார் ஸ்கூல் ஜமீன். ஹோட்டலோட ஸ்பெஷல் என்னன்னா கைஸ், அது அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா சம் டிஷ்ஷஸ் இந்த ஓனரே சமைச்சு தருவாங்க கைஸ். இப்படி நாங்கள் சாப்பிட்டதுன்னா வாழை இலை பரோட்டா, சிக்கன் கிரேவி, சில்லி சிக்கன், அங்கே இருந்தது எல்லாமே டாப் நாச்சாக இருந்துச்சு காய்ஸ். அந்த டேஸ்ட் இன்னும் நாக்கு விட்டு போதே இல்லை காய்ஸ், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் இந்த ஹோட்டலுக்கு ஒரு டைம் ஆச்சு விசிட் பண்ணுங்க காய்ஸ். இவங்க எங்களோட ஃப்ரூட்ஸ் கடையிலிருந்து இவங்க தோட்டத்திலேயே விளைஞ்சி ஸ்டார்ட் ஃப்ரூட் தந்தாங்க காய்ஸ். அது சூப்பராக ஸ்வீட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ். அடுத்து